வணக்கம் நண்பர்களே. ஸோ வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற வாட்டர் பியூரிஃபையர் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்துட்டு சரி பண்ண போகிறேன். அது என்னாச்சு பார்த்திங்கன்னா, ஷார்ட்டேஜ் ஆகிருக்கும் போல். ஆல்ரெடி வந்தப்பயே எனக்கு இந்த பிரச்சனை வந்துட்டு வச்சுருந்தது. எதனாலனா லீக்கேஜ் ஆகிருந்தது. அந்த லீக்கேஜ் ஆகி அந்த சுவிட்சில் வந்துட்டு தண்ணி சொட்டி வந்துட்டு அந்த சுவிட்சு துருப்பிடிச்சு போய் அது வந்து ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து கழட்டி சரி பண்ண போகிறோம். பொதுவாக எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது பொருள் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா முதல்ல நான் தான் அதை வந்துட்டு கழட்டி பார்ப்பேன். அதை தான் இப்போயும் நம்ம வந்து பண்ண போகிறோம். இதை எஜுகேஷன் வீடியோவெல்லாம் எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட் நான் வீட்டில் பண்ணுறேன். அதை எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் வந்துட்டு அந்த சுவிட்சு. அதுக்கு தேவையான ஒயர் எல்லாமே இதில் இருக்குது. முதல்ல தண்ணியை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஃபில்டர்லேருந்து ஒயரை வந்து பிடிங்கிப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மிஷினை அப்படியே அலைக்காக கழட்ட போகிறோம். கழட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒயர்லாம் அங்கங்கே சிக்கிச்சு. ஸோ ரொம்ப வந்து சிரமமாக தான் இருந்தது கழட்டுறதுக்கு. எனக்கு ஒரே ஆர்வமாக இருக்குது. இதை கழட்டி இதுக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தே தீரணும் அப்படின்றது. சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் அப்படி தான் வந்துட்டு. இது வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. ஸோ வந்துட்டு 5000 ரூபாய்க்கு வாங்கினது. 4 ஸ்க்ரூ இருக்கும் இது மாதிரி. ஸோ இங்கே வந்துட்டு கழட்டியாச்சு. 4 ஸ்க்ரூ நம்ம வந்து கழட்டிக்கலாம். எப்போவுமே நம்ம எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறோம்னா வந்துட்டு ஸ்க்ரூ ட்ரைவரு, டெஸ்டரு, ஒயர் கட்ரு இது எல்லாமே வந்துட்டு இருக்கணும். நம்ம வெற்றிகரமாக வந்துட்டு மிஷினை கழட்டி முடிச்சாச்சுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் மாதிரி நிறையா இருக்குது. அயன்மேன் படத்தில் வந்துட்டு அயன்மேன் முதுகில் கட்டியிருக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா அடாப்டர். இது எப்போவுமே சரி, இந்த அடாப்டருக்கு நான் கை வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பக்கம் மட்டும்தான் நம்ம வந்து வேலை பார்க்கணும். அடாப்டருக்கு வந்துட்டு அந்த பக்கம் வேலையே நம்ம வந்து பார்க்கக்கூடாது ஆப்போசிட்டில். இப்போ இந்த சுவிட்சை தான் நம்ம மாற்றணும்னு நினச்சோம். ஆனால் சுவிட்சு வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஒயர் எந்தளவுக்கு வந்துட்டு ஷார்ட்டேஜ் ஆகிருக்கு பாருங்களேன். அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி உள்ள ஒயர் வரைக்கும் வந்துட்டு கட் ஆகி போச்சு. அதில் எதனால் வந்துட்டு இந்த அடாப்டருக்கு இந்த பக்கம் மட்டும் செய்யணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அந்த சைடு பார்த்திங்கன்னா 220 வோல்டேஜ் வந்துட்டு வருங்க. நீங்கள் வந்துட்டு நான் கை வச்சேன் பார்த்திங்களா, அந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் 12 வோல்டேஜ் தான் வரும். இதனால் நமக்கு எந்த பாதிப்புமே வந்துட்டு நடக்காது. அப்படி உங்களுக்கு அந்த சைடு பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஆள் கூப்பிட்டு பார்க்குறதே வந்துட்டு பெட்ரு. இந்த ஒயர் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த தண்ணி பட்டு ஷார்ட்டேஜ் ஆகி உள்ற வரைக்கும் போயிருக்கும். நிறையா ஸ்லீவ் எடுத்துகிட்டு தான் நான் வந்து போட்டிருப்பேன் நான். அது என்ன மாயமாக மந்திரமாக தெரிலைங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா இந்த கரண்ட்டில் வந்துட்டு வேலை பார்க்குறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்துட்டு ஒரு டைம் டிரான்ஸ்பார்ட்லேயே வந்துட்டு போய் ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு போய் வச்சு ரொம்ப பெரிய வந்துட்டு பிரச்சனை ஆகிடுச்சு. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஒயரை வந்து ஸ்லீவ் எடுத்தாச்சு. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வந்துட்டு சத்தம் கேட்கும். வெடித்த மாதிரிலாம் நினச்சி பயந்துடாதீங்க. ஸோ இங்கே பாருங்கள் தண்ணி வந்துட்டு வருது. அப்போ மோட்ரு வந்துட்டு ஒர்க் ஆகுது அப்படின்றது அர்த்தம். மோட்டருக்கும் உள்ளே எதுக்குமே வந்துட்டு எந்த ப்ராப்ளமும் வந்துட்டு ஆகலை. ஸோ உள்ளே பாருங்கள் லைட் எரியுது. ப்ளூ கலரில் ஒரு லைட் எரியும். ஸோ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அடாப்டர்லேயும் வந்துட்டு பச்சை கலரில் லைட் எரியுது. அப்போ வந்துட்டு ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் வரல. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ஒயரில் ஒரு லாக்கர் மாதிரி வரும். அந்த லாக் சிஸ்டத்தை தான் வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா துருப்பிடிச்சு போயிருக்கு இல்லைங்களா, அதுதான் இப்போ நம்ம வந்து மாற்ற போகிறோம். சுவிட்சு வந்துட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தால் கடையில் வாங்கிட்டு வந்தால் அந்த சுவிட்சு, அந்த ஒயர் லாக்கர் இது எல்லாமே வந்துட்டு பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ கட்டுரை எங்கே இருக்குதுன்னு தெரில, கட்டுரை வேறு தொலைவணும் நான். சரி ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஒயர் லாக்கரை வந்துட்டு அதில் போட்டு செட் பண்ணிடுவோம். ஸோ வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் வந்துட்டு ஈஸி தான். ஓரளவுக்கு நம்ம அதை வந்துட்டு இது பண்ணாலே போதும். இதில் நிறைய பேர் சால்ட்ரிங் வைப்பாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா, இது மறுபடியும் மாத்திர மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா வந்துட்டு அமுக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுக்கி மட்டுமே விட்டுட்டுருக்கேன் நான். இப்போ நம்ம வந்து ஒயரை வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஒயரை கனெக்ஷன் கொடுத்தோடனே நான் வந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்குறேன். ஸோ மோட்ரு ஓடுறது உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு தெரியும். ஸோ இப்போ பாருங்கள் சுவிட்ச் போடுறேன் நான். இப்போ உங்களுக்கு அந்த குளிர பார்த்திங்கன்னா, அந்த கருப்பு கலரில் உள்றது பார்த்திங்கன்னா அதில் வந்து லைட் எரியுது பாருங்கள். ஓகே, இப்போ ஆஃப் ஆகிடுச்சு. அப்போ நமக்கு வந்துட்டு சுவிட்சு பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகுது. ஒரு வழியாக வந்துட்டு ஆளை கூப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு ரொம்ப கம்மியான ரேட்டில் நானே வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். ஏன்னா ஆள் கூப்பிட்ருந்தா அதுக்கு ஒரு 600 கேட்டாங்க. சரி எதுக்கும் நம்மளே வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ற மாதிரி தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுவும் வந்துட்டு அந்த 12 வோல்ட் அப்படின்றதுனால மட்டும்தான் இதையும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். இப்போ நான் வந்துட்டு ஒரு கவர் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கவர் எதுக்காகனா, இந்த சுவிட்சு மேலே தான் வந்துட்டு தண்ணி சொட்டு வந்துட்டு அந்த சுவிட்சை வீணாக்கி விட்டுறது. அதனால தான் இது மேலே வந்து கவர் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு புது மிஷின் வாங்குறீங்கன்னா ரொம்ப கவனமாக பாருங்கள். இந்த சரி பண்ண வர்றவங்க, ஃபிக்ஸ் பண்ண வர்றவங்கலாம் வந்துட்டு ஒரு சிலர்லாம் அவசர கொடுக்க மாதிரி வந்துட்டு உடனே வந்து கிளம்பி போயிடுவாங்க மாட்டி விட்டுட்டு. அந்த மாதிரிலாம் விடாதீங்க. அதை ஓப்பன் பண்ணி தண்ணி ஏதாவது லீக்கேஜ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அவங்கள அனுப்புங்க. இல்லைன்னா உங்களுக்கு மறுபடியும் என்ன மாதிரி தான் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதை இப்போ நான் கழட்டி மாட்டோம்னா அந்த வந்துட்டு லீக்கேஜ் வந்து சரி பண்ணணும். அதுக்கு கூப்பிட்டாலே வந்துட்டு ரொம்ப அதிகமாக வந்து பணம் கேட்குறாங்க. அதனால் நான் அப்படியே வந்துட்டு அந்த கவர் மட்டும் போட்டு விட்டுட்டேன். ஃப்யூச்சரில் வந்துட்டு அந்த மிஷினே நான் வந்து மாற்றலான் இருக்கேன். அதனால தான். ஸோ தண்ணியும் வந்துட்டு ஒர்க் ஆகுது. ஓகே நண்பர்களே, பாய். நம்ம நாளைக்கு இது போல் பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம்.